ஹலோ மை டியர்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்னைக்கு காலையில் நான் 6 மணிக்கு எழுந்திரிச்சிட்டேன். பாப்பா தூங்கிட்டு இருக்காளே, நம்ம கிச்சனுக்கு போய் சமைக்கலாம்னு சொல்லி கொஞ்சம் திரும்பி பார்த்தா மேடம் எந்திரிச்சு சிரிக்கிறாங்க. எந்திரிச்சுன்னு அவங்களுக்கு மில்கெல்லாம் ஆற்றி கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் 1/2 hour கழிச்சு அவங்களுக்கு சாப்பாடெலாம் ஊட்டி விட்டுட்டேன். சாப்பாடு ஊட்டி விட்டுனே மேடம் விளாட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பாக்ஸில் என்னதான் இருக்குன்னு தெரில, பூராத்தையும் எழுத்து களைச்சி போட்டுட்ருக்காங்க. அது கூட சண்டை வேறு போடுறாங்க. அந்த பாக்ஸ் கூட ஒரு நோட்டு பேப்பர் கிடச்சா போதும், அதை எடுத்து கிளின்னு கிழிச்சிருவாங்க. அவங்க உட்காந்துருக்க ஸ்டைலை பாருங்களேன். பாப்பாவோட இந்த சேட்டையெல்லாம் பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அப்புறம் கட்டைப்பையில் இருக்கிற துணியெல்லாம் எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களோட ட்ரெஸ் தான், அதெல்லாம் எடுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. துணி களைச்சி போடுறதை விட்டுட்டு மேடம் ஃபேன் அரேஞ்ச் பண்ண வந்துட்டாங்க. மார்னிங்லேருந்து சரியான மழை. மேடம் மழை பெய்யறத வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க. இந்த மழைக்கு நான் பாலும் பிஸ்கெட்டும் சாப்பிட்டேன். எனக்கு டீ காஃபியெல்லாம் பிடிக்காது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.